ஹே கைஸ் இந்த ஒரு சோலோ ரேங்க் மேட்சை பாருங்க. நம்மகிட்ட 3 லேண்ட்மைன் வந்திருக்கு. அதை வைக்கலாம்னு சொல்லிட்டு இங்க ஒரு சூப்பர் மிடி இருந்துச்சு. அது மேலேயே பார்த்தீங்கன்னா 3 லேண்ட்மைனை வச்சுட்டு இந்த வீட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கவர் எடுத்துருவேன். சடனாக ஒருத்தன் என்ட்ரி கொடுத்தான். நம்ம வச்சு டிராப்லேயும் மாட்டல. இவன் தாங்க நமக்கு கடைசியில் என்ன சம்பவம் பண்ணி விட்டு போயிட்டான்னு வீடியோ வந்து வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்க. தரமான சம்பவம் தான் அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்க ட்ரை பண்ணுவான். நமக்கு ஹெச்பி குறைச்சி விட்டான்னு சொல்லிட்டு மெடிக்கிட்டு போடுவான். அவன் பார்த்தீங்கன்னா லேண்ட்மைனை வைக்க ஆரம்பிச்சிட்டான் இந்த இடத்துல. நான் அதை கவனிக்கவே இல்லை ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் கவர் எடுத்துக்கிட்டு உட்காந்துருவான். அவனும் வரமாட்டான்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பான். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்துட்டான். ஒரு வாழை போடுவேன். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா வந்துருவான். இங்கிருந்து தரமா டேமேஜ் கொடுப்பாங்க. ஆனால் அவன் டெத்தே ஆகல. அவனும் நமக்கு தரமா ஹெச்பி குறைச்சி விட்டான். இங்கிருந்தா முடிச்சிருவான்டான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா கீழே இறங்கிடுவோம். அப்புறம் மெடிக்கிட்லாம் போட்டுட்டு இந்த இடத்துல வெயிட் பண்ணுவான். அவனும் பார்த்தீங்கன்னா நம்மளை கண்டுபிடிச்சு வந்துட்டான். சரி ஓகே இவனை முடிச்சலான்டான்னு சொல்லிட்டு இவனை பார்த்தீங்கன்னா நம்ம முடிச்சிருவோம். ஆனால் யாருக்கு லேண்ட்மைன் வச்சானே தெரியலங்க. நம்ம தான் லேண்ட்மைன் வைக்க வந்தோம். ஆனால் எனிமி பார்த்தீங்கன்னா நமக்கு லேண்ட்மைன் வச்சிருக்காங்க. நம்ம இந்த லேண்ட்மைன்லேயே கேவலமாக வந்து டெத் ஆயிட்டோம்.